ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்றைக்கி நான் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என் ஒய்ஃபுக்கு லீவ் விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புதுசாக ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் ஆர்டர் பண்ணோம். ஸோ பல ரிவ்யூஸ்லாம் பார்த்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ப்ளூடூத் செட் வேணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கடைசி ஃபைனலாக போட்டு தான் சூஸ் பண்ணோம். இப்போ போட்டில் புதுசாக 330 ப்ரோன்ட்டு ஒரு மாடல் வந்திருக்கு. நல்லா பாருங்கள். ஸோ ரிவ்யூஸும் நல்லா இருந்தது. இன்னொன்று பேக்கப் சார்ஜும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 60 ஹவர்ஸ் வரையும் இதுக்கு பேக்கப் இருக்குது. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி இதை தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னால் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா மேக்னெட்டிக் ஏர்பட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 10 மினிட்ஸ் சார்ஜ் போட்டோம்னாவே இது 20 ஹவர்ஸ் ப்ளேபேக் டைம் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. நம்ம சார்ஜ் பெருசாக போடுறதே இல்லை, 10 மினிட்ஸ் தான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுள். என் பாப்பா கிட்ட சார்ஜே போட முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா சேம் டைம் பார்த்திங்கன்னா 2 ஃபோனை பேர் பண்ணிக்கலாம் ப்ளூடூத்து. ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆக்சுவலாக 1 இயர் வாரண்ட்டி இருக்குங்க. ஸோ நல்லா இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது மெயினாக செலக்ட் பண்ணதுக்கு காரணம் இந்த பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, இது பார்த்திங்கன்னா காதுக்குள்ளே வரையும் நல்லா போகிற மாதிரி இருக்கும். ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், கீழே விழுற மாதிரி இருக்காது. ஸோ சாங் கேட்குறதுக்கு, மூவி பார்க்குறதுக்கெலாம் கொஞ்சம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி, ஓப்பன் பண்ணிடலாமா? ஸோ போட் ராக்கர்ஸ் 330 ப்ரோவோ இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். கட் பண்ணிடலாமா? பா, எனக்கு இந்த கட் பண்ணுறது, இந்த மேட்ச் பாக்ஸ் பொறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஏமா அப்பள புழுகுற? ஓகே பா, வாவ், சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டீசன்ட் லுக் ஆக்சுவலாக. வாவ், நீட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த பட்ஸு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது இயரில் அந்த மேலே மாட்டிக்கலாம். ஸோ ரொம்ப உள்ளே போகாமல் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆனால் எப்படி மாட்டுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் மாட்ட எனக்கு தெரியல, நான் அதை அப்புறமேல் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஜஸ்ட்டு ஒரு போட்டு காட்டுறேன். ஸோ ரைட் லெஃப்ட் பார்த்து போடணுங்க, இது ரைட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மிஸ்ஸஸ்க்கு எப்படி தாலி கட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுறணும். போட்டுட்டு கரெக்டாக தான் மாட்டேன். வா, சூப்பராக இருக்குங்க, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இனிமேல் விழவே விழாது. பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு 1 செகண்ட் மேடம். ஆக்சுவலாக கைஸ், ஒரு பெரிய பொறுப்பு என் ஒய்ஃப் எனக்கு கொடுத்துருக்கேன், இந்த அன்பாக்சிங் பண்ணுறது. ஆனால் இதுவரை நான் அன்பாக்சிங் வீடியோ பார்த்ததே கிடையாது. எப்படியாவது எனக்கு ஒரு நிறையா லைக் போட்டுருங்க, இல்லாட்டினா அவ்வளோதான். என்ன செய்யன்னு செஞ்சுருவா. அதனால் வீடியோ பிடிச்சிருக்கோ இல்லையோ லைக்கை போட்டுட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு பார்த்துருங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு போட்டோட விசிட்டிங் கார்டு, சாரி வாரண்டி கார்டு போடுவேன். ஸோ போட்டோட வாரண்டி கார்டு உள்ளே இருக்குது. அப்புறம் சார்ஜர் இருக்குது, சின்னதாக அழகாக இருக்குது. ஸோ இதை சேஃப்டியாக வைக்கணும், அதுதான் எனக்கு டாஸ்க்கு.
அப்புறம் ஏதோ புக்கு கொடுத்துருக்காங்க, மேனுவல் மேனுவல் புக்கு. ஸோ கேட்லாக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். வாவ், எல்லாமே கிரிக்கெட் பிளேயர்ஸாக இருக்காங்க. ஸோ டவானில் இருந்து எல்லாருமே இருக்காங்க. டவானு வேறு யார், இந்த பேண்ட்டு, அப்புறம் அந்த பையன் பேர் என்னன்னு தெரில. பின்னாடி அடுத்து வந்து இங்கே பாருங்கள், போட் ஹெட்டுன்னு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன தெரில, இது ஸ்டிக்கர் ஏதாவது ஒட்டணும் போல். ஆனால் எதில் ஒட்டுறதுன்னு தெரியல. இதில் ஏதாவது ஒட்டணுமான்னு தெரில. பாருங்கள், பார்த்துட்டு ஏதாவதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எங்கே ஒட்டுறதுன்ட்டு, நான் அந்த இடத்துல ஒட்டிக்கிறேன். அப்புறம் இதுக்குள்ளே வந்து இது வந்து ஓப்பன் பண்ண வேணான்றாங்க மிஸ்ஸஸ்ஸு. இது வேறு ஓப்பன் பண்ணி நான் ஏதாவது தொலைச்சிட்டேன்னா அதுக்கு வேறு திட்டு வாங்குவேன். அது அந்த பட்ஸுக்கு மேலே வைக்கிறது போல் இது. பார்த்துக்கோங்க கைஸ், பார்த்துக்கோங்க. ஸ்பேர் பட்ஸுக்காங்க, இது எக்ஸ்ட்ரா பட்ஸு கொடுத்துருக்காங்க. ஸோ வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு புக்குங்க, இதுதாங்க மேனுவல் புக்காங்க, சர்வீஸ் புக் மாதிரி போல். எப்படி ஆன் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸ் இதில் போட்டிருப்பாங்க. திருப்புங்க. ஓகே, ஸோ இத்தனை கலர்ஸில் இந்த ராக்கர்ஸோட இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலருமே இருக்குது. ஓகே, எடுங்க. நம்ம வாங்கியிருக்கிறது சென்டரில் இருக்குல்ல பிளாக், அதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் மற்ற எந்த கலர்ஸும் அந்த க்ரீன் அவைலபிளாக இருந்தது, மற்றபடி மற்றதெல்லாம் அவைலபிளாக இல்லை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ இது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸில் தான் ஃபர்தர் வீடியோ எனக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுறது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பண்ணுற வீடியோ இல்லை, நான் சொல்லி தான் ஆகணும். ரெண்டு திரும்ப சான்ஸ் கிடைக்காதுல்ல. இப்போ நான் எப்போ டெவலப் ஆகுறது கைஸ்? நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம் கைஸ், பண்ணுறோம், தெரிவிக்க விடுறோம். பார்க்குறேன், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ஒரு சாங் கேட்போம். தலைவர் விஜய் பாட்டு ஏதாவது கேட்போம், என் தலைவன் பாட்டு. ப்ளூடூத்து. ஸோ ஒரு சவுண்டு கேட்டுச்சுங்க. இப்போ மிஸ்ஸஸ் எது ஆன் பண்ணுறது? சென்டர் ஒன். ஸோ இந்த சென்டர் பட்டன் வந்து ஆன் பண்ணுறதுங்க. இதை அழுத்தி பிடிச்சோம்னா இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிடலாம். ஸோ வந்து ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிளிங்க் ஆகும் லைட்டு. இது வந்து தான் நமக்கு வந்துச்சு. ராக்கர்ஸ் 330 வந்துருச்சு. காமிங்க, ராக்கர்ஸ் 330 வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் எத்தனை வச்சுருக்கோம் பாருங்கள். பீட்ரானு, போட் ஏர்பாட்ஸு ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். பீட்ரான் வந்து 2-3 இது வாங்கிட்டோம் இல்லை? ஆமாம், இதுவும் போட்டு தான். போட் ராக்கர்ஸ் 330 ப்ரோ. ஓகே, சரி, அது கனெக்ட் பண்ணுங்கள். கால் வருது, கேட்குதா? ஹலோ சார். சொல்லுங்கள், எப்படி இருக்கு? நல்லா கேட்குது, சூப்பராக இருக்குங்க. அப்படியே தேட்டரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்டு சூப்பராக இருக்குது. ஒரு தேட்டருக்குள்ளே போன மாதிரி இருக்குது. தும்முன்னு இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. எஃபெக்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா அந்த சில்னஸ்லாம் நல்லா விழுகுது. ஸோ என் காரில் செட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. நல்லா ஃபீல் ஆகுது. ஸோ நல்லாயிருக்கு. வாங்குங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சொன்ன மாதிரி லைக் பண்ணிடுங்க. யாருமே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்குங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. என் ஒய்ஃப் கிட்ட இருந்து இன்னொரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Whenever your heart is broken, don't ever forget you're golden. I will find the light in your soul.